ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதன் சினிமாங்கிற ஒரு சேனலில் எங்களை இன்டர்வியூ பண்ணியிருக்காங்க. ஸோ எங்களோட ஃபர்ஸ்ட் இன்டர்வியூ அது. இன்னும் பார்க்காதவங்க கண்டிப்பாக பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கும். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? ஸோ இன்றைக்கி அம்மா வீட்டில் இருக்கோம். ஸோ இன்றைக்கி ஒரு டே இன் மை லைஃப் vlog மாதிரி எடுக்கலான்னு நினச்சேன். இன்றைக்கி காலையிலேருந்து நைட் வரைக்கும் என்னென்ன நாங்கள் பண்ணுறோம். இன்றைக்கி ஃபுல் லாக்டவுனுங்க, வீட்டில் தான். ஸோ வீட்டில் ஃபுல்லாக எப்படி டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோங்கிறத பார்க்கலாம். அம்மா 4 o'clock எழுந்திரிச்சிட்டாங்க. இன்றைக்கின்னு இல்லை, டெய்லி அப்படி தானே? ஆமாம், டெய்லி 4 o'clock எழுந்திரிச்சு இவ காலேஜ் ஸ்கூல் எல்லாம் டேஸ் எல்லாம் இருக்கும்போது 4 o'clock எழுந்திரிச்சு அப்படியே பழக்கம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தூக்கமே வராது. ஆமாம், இப்போது அப்படி தான் ஃபாலோ பண்ணுறாங்க. 4 மணிக்கு எழுந்திரிச்சு எல்லா வேலையும் கடகடன்னு முடித்தாதான் அம்மாவுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். ஸோ அப்படி 4 மணிக்கு எழுந்திரிச்சு அவங்க பிரேக்ஃபாஸ்ட் ஃபுல்லாக ப்ரிப்பேர் பண்ணாங்க. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு சொல்லுங்கள்? இன்னைக்கு புட்டு கடலை, கேரளா ஸ்பெஷல். இது நேந்திர பழம் வேவிச்சது, அது கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆமாம், ஸோ அதெல்லாம் சரண்யாக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஆமாம், ஸோ அது எனக்காக ஸ்பெஷலாக நேற்று ஃபுல்லாக மருமகனுக்கு ஸ்பெஷல் பண்ணாங்க. இன்றைக்கி எனக்கு ஸ்பெஷலாக புட்டு நேந்திரப்பழம், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த காம்பினேஷன். ஸோ அதுதான் அம்மா. மகனுக்கு கடலைக்கறி ரொம்ப பிடிக்கும், கடலை குழம்பு. மருமகனை விட்டு கொடுக்கக்கூடாது. ஆமாம், ஸோ அந்த மாதிரி. அப்புறம் அம்மாவும் அப்பாவும் சாப்பிட்டாச்சு. அவங்க காலையில் சீக்கிரமாக அப்பாவும் சீக்கிரமாக எழுந்திரிச்சிருவாங்க, ஒரு 4:30 மணிக்கு எழுந்திரிச்சிருவாங்க. ஸோ அவங்கெல்லாம் சாப்பிட்டாச்சு. இப்போ நானும் அன்ஷி பாக்கி, அவங்க என்னோட ஹஸ்பண்டும் அப்புறம் அவந்திக்காவும் இன்னும் தூங்கிட்டு இருக்காங்க. எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்களையும் vlog எடுக்கலாம். ஸோ இதுதாங்க இன்றைக்கி இது வரைக்கும் நடந்தது. இது பாருங்கள், கிக்கு அண்ட் மீ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டாகிராம் பேஜ். ஸோ அதுலேருந்து குட்டீஸ்க்கு கொஞ்சம் இந்த மாதிரி போஸ் மாதிரி கொஞ்சம் அனுப்பியிருந்தாங்க. அங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, ஹேர் கிளிப்ஸ், போஸ், அப்புறம் குட்டீஸ்க்கு தேவையான சில ஆக்சசரிஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அவங்க பேஜ் நீங்கள் கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. ஸோ நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு, பாருங்க. இது பாருங்க, இது ரொம்ப க்யூட்டாக இருக்குது. இந்த ஒரு ஹேர் கிளிப் குட்டீஸ்க்கு. ஸோ இதுவும் அவங்க அனுப்புனது தான். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் வச்சுருக்காங்க. ஸோ 2-3 வெரைட்டி நமக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் நீங்கள் கண்டிப்பாக செக் பாருங்கள், லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஸோ உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிங்கன்னா அவங்க உங்கள் வீட்டுக்கே டைரெக்டாக டெலிவர் பண்ணிடுவாங்க. ஓ பாருங்கள், நான் அவங்களோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஆஷி ஹாய் சொல்லு. ஹலோ, குட் மார்னிங் சொல்லு எல்லாரும். குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? குளிச்சாச்சு சொல்லு. குளிச்சாச்சு, ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன் சொல்லு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கேன். ஓகே, புட்டுக்கு கூட இந்த நேந்திர பழம் வேக வச்சதும் அப்புறம் தேங்காவும் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. எனக்கு அது பர்சனலாக ரொம்ப பிடிச்ச ஒரு காம்பினேஷன் தான். கடலைக்கறி வந்தாச்சு. என்ன நீங்கள் சாப்பிடலையா? அப்படியே இருக்கு பண்ணது. அம்மாவுக்கு அது கடலை இதாகாது, டைஜஸ்ட் ஆகாது சரிங்களா, அதனால அம்மா சாப்பிடலன்னு நினைக்கிறேன். அப்பா மட்டும்தான் சாப்பிட்ருப்பாங்க. ஆமாம், அன்ஷிகா அப்பா கூட கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டா. அப்படி தானே? நல்லா இருந்ததா? ம், சரி. ஐயோ, புட்டு காமிக்கிறேன். ஆமாம், புட்டு காமிக்கணும். புட்டு ரொம்ப மாசமாச்சு. நானும் அங்கே புட்டு பண்ணியே ரொம்ப மாசமாச்சு. மாசங்கள் பாருங்க. புட்டு பண்ணி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு குக்கருக்குள்ளே வச்சுருவாங்க. அது சூடு அப்படியே இருக்கணும், அப்போ தான் சாஃப்டாக இருக்குன்னு சொல்லிட்டு. நல்ல ஐடியா இல்லை, சூடு மெயின்டைன் பண்ண நல்ல ஐடியா. அம்மாவுக்கு கல்யாணம் ஆனதுலேருந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டுங்க சமையலில். ஸோ நிறைய வெரைட்டி சமைப்பாங்க. அந்த காலத்துலலாம் ஃபுட் பிளாக் அதெல்லாம் எதுவும் கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட அப்புறம் பெரியவங்க கிட்ட எல்லாம் கேட்டு நிறைய வெரைட்டி சமைப்பாங்க.
அம்மாவோட அம்மாவும் அம்மாவோட அப்பாவும் வந்து குன்னூர் ரயில்வே ஸ்டேஷனில் கேன்டீன் வச்சுருந்தாங்க பல வருஷம் முன்னாடிங்க. ஸோ அவங்க 2 பேருமே வந்து நல்லாவே குக் பண்ணுவாங்க. உருளைக்கிழங்கு போண்டா, அப்புறம் மசாலா வடை, உளுந்து வடை, இட்லிக்கு ஒரு கொத்தமல்லி சட்னி பண்ணுவாங்க. அதெல்லாம் வந்து பயங்கர டேஸ்ட்டாக இருக்குங்க. அப்பாவோட அம்மாவும் அப்படிதாங்க, ரொம்ப ஹார்ட் ஒர்க்கிங். அவங்களும் வந்து நல்லா சமைப்பாங்க. அவங்களுக்கும் ஒரு மெஸ் இருந்தது என்னோடய அப்பா எல்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது. ஸோ அவங்களோட சமையலும் வந்து சூப்பராக இருக்கும். அவங்க வந்து ஊறுகாய், வடகங்கள் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்பவே நல்லா போடுவாங்க. அதே மாதிரி டிஃபன் ஐட்டம்ஸ், லன்ச் ஐட்டம்ஸ் எல்லாமே சூப்பராக சமைப்பாங்க. யார் எவ்வளோ நல்லா சமைச்சாலும் சின்ன வயசில் எனக்கு சாப்பிட்றதுங்கிறது பிடிக்காதுங்க. இப்போ தாங்க அவங்களோட சமையலோட அருமை எல்லாம் புரியுது. ஸோ இவங்க வந்து இப்போ எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அவந்திகா இன்னுமே தூங்கிட்டுருக்கா. ஸோ அவந்திகாவுக்கு வந்து இன்னுமே இங்கே இந்தியா டைம் செட் ஆகலைங்க. அவள் இப்போவுமே லேட்டாக தூங்கி லேட்டாக தான் எந்திரிக்கிறா. அவந்திகா, குட் மார்னிங். குட் மார்னிங். எந்திரிச்சிட்டியா? எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஹலோ, குட் மார்னிங். ஹலோ, நல்லா இருக்கா? புட்டு நல்லா இருக்கா? டிமில ஹலோ சொல்லு. திம்மி கிட்ட ஹலோ சொல்லுமா? இது பாருங்க, அம்மா இப்போவும் சொல்லுவாங்க என்னன்னா, இதோட கூடு பாருங்க திறந்து தான் இருக்கு. ஓகேவா? இதோ அதை கட்டி எல்லாம் எதுவும் போடல. அதோட வேலையை வெளியே தண்ணி குடிக்கிறது அதெல்லாம் பண்ணிட்டு உள்ளே வந்து படுத்துக்குமா. அதுக்கு ரொம்ப சேஃபாக ஃபீல் பண்ணுற இடம் இதுதான். அதோட இதுக்குள்ளே தான், கெல்லருக்குள்ளே தான் இருக்கும் எப்போ பாரு அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தானே டிம்மி? ஹாய் டிம்மி. நம்ம வியூவர்ஸ் ரகு இது பாருங்க, இங்க ரகு அம்மா மரியாதை எல்லாம் பயங்கரமா இருக்கு பாட்டி வீட்டுக்கு வந்தோடனே. இன்றைக்கி சண்டே, லாக்டவுன் தான். அப்படி இருந்தாலும் அப்பா வந்து அப்பாவோட கடைக்கு போயிட்டுருக்காங்க. நான் போன வீடியோலேயே சொல்லியிருந்தேன் அப்பா இப்போது பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காங்கன்னு சொல்லிட்டு. அக்வேரியம் பிஸ்னஸ் தான். அதில் லைவ் ஃபிஷ்ஷஸ் அதெல்லாம் விற்பாங்க. அப்புறம் அக்வேரியமும் வந்து கஸ்டமைஸ்டாக செஞ்சு கொடுப்பாங்க கஸ்டமர்ஸ்க்கு, அந்த மாதிரி. ஸோ கடையில் இருக்கிற ஃபிஷ்ஷஸ்க்கு எல்லாம் ஃபுட்டு போடணும், அதே மாதிரி தண்ணி சேஞ்ச் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பியிருக்காங்க. அப்பாவோட கடையும் வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு காமிக்கணும்னு இருந்ததுங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா லாக்டவுன். நாளைக்கு சீக்கிரம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு கிளம்பி போக வேண்டியதாக இருக்குது கோயம்புத்தூருக்கு. ஸோ அதனால் இந்த வாட்டி முடியல. பட் நெக்ஸ்ட் டைம் நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து காமிக்கிறேன். பா வந்திக்கா, தண்ணி. அது டிம்மி குடிக்கிறதுக்கு தண்ணி. இங்கே கார்டன் எல்லாம் நிறைய இருந்ததுங்க. நான் சின்ன வயசில் இருக்கும்போது நிறைய பிளான்ஸ் வச்சுருந்தேன். பாட்டி வந்து நிறைய பிளான்ஸ் வச்சுருந்தாங்க, அப்பாவோட அம்மா. ஸோ இப்போ அவங்களுக்கும் உடம்புக்கு முடியல. அவங்க அப்பாவோட தம்பி வீட்டில் இருக்காங்க இப்போது. ஸோ அவங்களுக்கும் உடம்புக்கு முடியல. அதனால் பெருசாக இப்போ இந்த ஏரியா மெயின்டைன் பண்ணுறதில்ல. அப்பப்போ ஆள் வந்து இதை க்ளீன் பண்ணுவாங்க, அவ்வளோதான். இங்கே ஒரு தென்னை மரம் இருக்கு, அப்புறம் பின்னாடியும் ஒரு தென்னை மரம் இருக்கு. ஆமாம். டிம்மி பாருங்க, டிம்மியை யார் க்ளோஸ் பண்ணது? அப்பா க்ளோஸ் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு அதோட ஹாப்பி பிளேஸ் இதுதாங்க. இதுதான் என்னோட தம்பியோட ஒய்ஃப். இப்போ தான் அவங்களுக்கு லாஸ்ட் இயர் கல்யாணம் ஆச்சு. 2020 செப்டம்பரில் கல்யாணம் ஆச்சு. எங்களால் வர முடியல, இந்த கொரோனா அது இதுன்னு சொல்லிட்டு. அவங்க தம்பியோட ஒய்ஃப். அப்புறம் எங்களோட மேரேஜ் ஃபோட்டோ இங்கே இருக்கு பாருங்க. இங்கே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. ஐயம்மா,
இது ஒரு கேலண்டர் மாதிரி, போன வருஷத்தோட கேலண்டர், அதை கட் பண்ணி இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. போன வாட்டி போட்ட வீடியோவில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன அம்மா வீட்டில் 2 நாள் தானா. இன்னொருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க இதுக்கு இந்தியாவுக்கு வராமலே இருந்திருக்கலான்ட்டு. எங்களுக்கும் அந்த விஷயத்தில் வருத்தம் தாங்க. என்ன பண்ணுறது, இந்த வாட்டி அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அம்மா அப்பாவுக்கு முதல்ல உடம்பு சரியில்லாமல் போச்சு, ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ நாங்களும் வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டாமேன்னு சொல்லிவிட்டு அங்கேயே கோயம்புத்தூர்லேயே இருந்துட்டோம் மாமியார் வீட்டில். அவங்களுக்கு சரியாயிட்டு வரும்போது எங்கள் 4 பேருக்கும் டர்ன்ஸ் எடுத்து ஒவ்வொருத்தங்களுக்காக உடம்பு சரியில்லாமல் போச்சு. ஸோ அதுலேயே நிறைய நாள் போச்சுங்க. ஆக்சுவலாக இங்கே வர முடியுமா இல்லையான்னு சொல்லிகிட்டே ரொம்ப டவுட்ஃபுல்லாக இருந்தது. இது வந்து லாஸ்ட் மூமெண்ட், இன்னும் ஒரு 2-3 நாளில் நாங்கள் கிளம்பி சென்னை போயிடுவோம், அங்கேருந்து தான் ஃப்ளைட் ஏறணும். ஸோ அதனால் எப்படியோ 2 நாளாச்சு கிடச்சிதேன்ட்டு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்குது. என்ன பண்ணுற? இன்னைக்கு வந்து லஞ்ச் நான் தான் சமைக்க போகிறேன் வீட்டில். நான் வந்து பிரியாணி பண்ணுறேன்னு சொல்லியிருக்கேன், வெஜிடபிள் பிரியாணி. ஸோ அது வந்து நிறைய பேர் நிறைய விதத்தில் செய்வாங்க, நான் வந்து ஒரு மெத்தடில் பண்ணுவேன். ஸோ அந்த ரெசிபி தான் நான் இன்னைக்கு உங்களுக்கும் காமிக்கலான்னு நினச்சேன். கொஞ்சம் வித்தியாசமான ரெசிபி, அதாவது ஸ்பைசஸ் எல்லாம் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சி அதில் பிரியாணியில் ஆட் பண்ணுற மாதிரி. ஸோ அதுதான் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன் இன்றைக்கி. ஓகே, அம்மா கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு நம்ம கிச்சனில் இறங்கிடுவோம். ரொம்ப நாளாச்சு குக்கிங் பண்ணிட்டுங்க. ஸோ அதனால இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வெஜிடபிள்ஸ் எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இன்றைக்கி ரொம்ப வெஜிடபிள்ஸ் இல்லைல்ல, ஜஸ்ட்டு கேரட், பீன்ஸு, உருளைக்கிழங்கு, அப்புறம் பட்டாணி இருந்ததா, அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி இனிமேல் தான் கட் பண்ணணும். அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு கிரேட் பண்ணியிருக்கேன், பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சாச்சு. அப்புறம் கொத்தமல்லி, புதினா கொஞ்சம் கொஞ்சம் கட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த பாத்திரத்தோட சவுண்ட் வந்து ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருந்தது, அதனால் நான் வாய்ஸ் ஓவரே கொடுக்குறேன். ஸோ ஒரு குட்டி கடாய் எடுத்துக்கோங்க, அதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணணும். ஒரு சின்ன பீஸ் பட்டை, அப்புறம் 4 கிராம்பு, 4 ஏலக்காய், அப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், அப்புறம் இந்த ஸ்டார் அனீஸ் அது ஒரு குட்டி பீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் நட்மெகோட ஃப்ளவர் பாருங்கள், அது வந்து இவ்வளோ சின்ன பீஸ் தான், ஏன்னா அதோட ஃப்ளேவர் வந்து ஓவர் டாமினேட்டிங்காக இருக்கும் நிறைய ஆட் பண்ணோன்னா. ஸோ இவ்வளவும் வந்து கொஞ்சம் ஆயிலில் இந்த மாதிரி நல்ல ஒரு அரோமா வர வரைக்கும் சாட்டே பண்ணி கொடுத்துட்டுருங்க. அது கொஞ்சம் சாட்டே ஆனதுக்கப்புறம் அதுக்குள்ளே சின்ன வெங்காயம் ஒரு 7-8 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அது வந்து கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அது லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் இதுக்குள்ளே ஒரு கை ஃபுல்லாக புதினாவும் கொத்தமல்லியும் நல்லா சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கேஸ் ஆஃப் பண்ணிக்கோங்க. புதினா கொத்தமல்லி வந்து ரொம்ப வதங்கணுங்கிறது இல்லை. கூடையே காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா வந்து நீங்கள் பிரியாணி பண்ணும்போது, அதாவது ப்ரெஷர் குக்கர்லேயே ஆட் பண்ணிக்கலாம். இங்கே குட்டீஸும் சாப்பிட்றாங்கங்கிறதுனால நான் அரைச்சி ஆட் பண்ணிக்க போகிறேன். ஸோ கேஸ் ஆஃப் பண்ணி விட்டுருங்க, நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். மீன்வைல் இங்கே வெளியே பாருங்கள், ஒரு டிஃப்ரெண்ட்டான செடி பார்த்தோம். ஸோ இதில் வந்து ரொம்ப இலையெல்லாம் கிடையாது, இதோட ஸ்டெம் ஃபுல்லாகவே முள்ளுதான். அப்புறம் கொஞ்சம் இலை இருக்குது, அப்புறம் பூவும் வந்திருக்கு. இது என்ன செடிங்கிறது தெரியாதுங்க, ஆனால் பார்க்குறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. பாருங்க, பாஸ்மதி ரைஸ் அதை வந்து ஒரு 3 கப் எடுத்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 20 நிமிஷம் மாதிரி நார்மல் வாட்டரில் சோக் பண்ணிடுங்க. ஸோ இது 20 நிமிஷம் சோக் ஆகட்டும். மீன்வைல் இதெல்லாம் அரைச்சிட்டு வந்துடுறேன். ஸோ ஒரு ப்ரெஷர் குக்கரில் பிரியாணி பண்ணலாம். அதுக்காக 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டேபிள் ஸ்பூன் நெய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 2 பே லீஃப், அதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு துருவுனது. ஸோ இஞ்சி பூண்டு வந்து நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா இதுக்குள்ளே வெங்காயம், நான் ஒரு 3 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி இதுக்குள்ளே ஆட் பண்ணியிருக்கேன்.
இதில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயமும் சீக்கிரமாக வதங்கும் இந்த ஸ்டேஜில் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா. ஸோ வெங்காயம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். மீடியம் சைஸில் 3 தக்காளி. ரொம்ப குட்டி தக்காளினா 4 ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வதங்கணும். அது வதங்கிட்டு இருக்கும்போதே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய்த்தூள் இருந்தால் அது நல்லது, நல்லா கலரும் கொடுக்கும். இங்கே பாருங்கள் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த அந்த வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த புதினா, ஹோல் ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அந்த பேஸ்ட், அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம அரைக்கும்போது ஒரு விஷயம் கவனிக்கணும் என்னென்னா, நீங்கள் தண்ணியே ஆட் பண்ணக்கூடாது அரைக்கும்போது. ஸோ இந்த மாதிரி ட்ரையாக இருக்கணுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த பேஸ்ட் ஆட் பண்ண உடனே வீடு ஃபுல்லாகவே நல்லா பிரியாணி மணக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க வெஜிடபிள்ஸ் கூட. அப்புறமா இதில் தயிர் ஆட் பண்ணணுங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் இதில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் இதில் நம்ம சோக் பண்ணி வச்சுருந்த அந்த பாஸ்மதி ரைஸ், அதுவும் வந்து தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதுக்குள்ளே நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து ஒரு 3 கப் பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன்ல, ஸோ 3 கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் தான் பண்ண போகிறீங்கன்னா இந்த ரைஸை சோக் பண்ண தேவையில்லை. ஸோ 1 கப்புக்கு 1.5 கப் அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ப்ரெஷர் குக்கரில் அதுவும் சோக் பண்ணியிருக்கிறதுனால 1 கப் அரிசிக்கு 1 கப் தண்ணியே போதுமாக இருக்கும். இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தேவையாக இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து ப்ரெஷர் குக்கர் லிட்டை க்ளோஸ் பண்ணி 1 விசிலுக்கு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துடலாம். நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் கரெக்டான அளவு தண்ணி ஊற்றினீங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சிலாம் வரும். ஸோ இதுதான் நம்மளோட பிரியாணி இன்னைக்கு. ஸோ அப்பா வந்தாச்சு, கடையிலேருந்து வந்தாச்சு, இப்போ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எப்படி இருக்குப்பா? நல்லா இருக்கு. பிரியாணியா? ஆமாம், நல்லா இருக்கா? மதியம் நல்லா சாப்பிட்டு இவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்தாங்க. ஸோ இப்போ வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு காலையில் எங்களோட நெய்பர் வந்து இந்த கட்லெட் கொஞ்சம் கொடுத்தாங்க. ஸோ அது வந்து சூடு பண்ணிகிட்ருக்காங்க. பாருங்கள் நல்லா ஹார்ட் ஷேப்பில் கட்லெட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க எங்களுக்காக. இங்கே வந்து அம்மா எல்லாருக்கும் டீ, காஃபி அதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. வாங்க, சந்தியா தீபம் வச்சுட்டு இருக்காங்க. சரி வாங்க வாங்க. துளசி தீபம் துளசிக்கு வைக்க போகிறாங்க. இந்த மாதிரியான கல்ச்சர் எனக்கு ஜெர்மனிலேயும் ஃபாலோ பண்ணணும், கற்றுக் கொடுக்கணுன்ட்டு இருக்குங்க. ஆனால் அங்கே அதுக்கான வாய்ப்பே இல்லை. வின்டரில் துளசி இல்லை, எந்த செடியுமே இருக்காது. அம்மா மட்டும் இல்லைங்க, அப்பாவும் தான். எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும், எவ்வளோதான் உடம்பு சரியில்லைனாலும், அதே மாதிரி வெதர் எவ்வளோதான் மோசமாக இருந்தாலும் காலையிலையும் ஈவினிங்கும் கம்பல்சரியாக பூஜை பண்ணிடுவாங்க. நைட்டுக்கு வந்து இன்றைக்கி தோசையும் அப்புறம் கடலைக்கறி இருந்தது காலையில் பண்ணது, அப்புறம் சட்னி, கட்டி சட்னி மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இன்றைக்கி டின்னர். ஸோ அம்மா வந்து இந்த மாதிரி சூப்பராக ரோஸ்ட் பண்ணுவாங்க. அதாவது ரொம்ப தின்னாக இருக்குங்க. நான் ஸ்கூலுக்கெல்லாம் போகும்போது புலம்பிகிட்டே பண்ணாங்க. 3 தோசை தான் சாப்பிடுவேன், அதுவும் இந்த மாதிரி தான் பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அம்மா புலம்பிகிட்டே சாப்பிட்றதே 3, அதுலேயும் இந்த மாதிரி நைஸாக ரோஸ்ட் சாப்பிட்டா எப்படி அப்படின்னு புலம்பிகிட்டே ஆனால் புலம்புனாலும் இப்படி தான் கொடுப்பாங்க. நானும் ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருந்தேன் ஸ்கூலு, காலேஜ் எல்லாம் போகும்போது. ஸோ அதுதான் இன்றைக்கி. இது வந்து அடுத்த நாள் காலையிலங்க. நேற்று டின்னர் சாப்பிட்டு அப்படியே தூங்கியாச்சு. ஸோ இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்காக மறுபடியும் சோஷியல் கிச்சன் போயிட்டு இருக்கோம். ஏன்னா அங்கே ஃபுட் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லிவிட்டு அப்பா மறுபடியும் அங்கே கூட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க.
பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு மறுபடியும் வீட்டுக்கு போய் கிளம்பி கோயம்புத்தூருக்கு போகணுங்க இவங்க வீட்டுக்கு. ஸோ போகிற வழியில் பார்த்திங்கன்னா நான் படித்த காலேஜ் இருந்தது. ஸோ உங்களுக்கும் காமிக்கலான்னு நினச்சேன். இங்கே தாங்க நான் படித்தேன், கவர்மெண்ட் விக்டோரியா காலேஜில். இந்த வழி க்ராஸ் பண்ணும்போதே எனக்கு ரொம்ப நாஸ்டாலஜிக்காக இருந்தது. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப மிஸ் பண்ணிருச்சு. அவங்க கூட பண்ண சேட்டைகள், அவங்க கூட என்ஜாய் பண்ணது எல்லாமே எனக்கு ஞாபகத்துக்கு வந்துட்டு இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்களுக்கு மூடு வந்து ரொம்ப அப்செட்டாக இருந்தது. ஏன்னா கொஞ்ச நாள் தான் அம்மா வீட்டில் இன்றைக்கி கிளம்பி போக போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட பத்தாத மாதிரி தான் இருந்தது. ஸோ இன்றைக்கி நாங்கள் இட்லி, வடை, பூரி, கிச்சடி அதெல்லாம் ஆர்டர் பண்ணி எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். ஆக்சுவலாக அன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்டதை விடவே காலையில் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுங்க எல்லா ஐட்டம்ஸுமே. சாப்பிட்டெல்லாம் முடித்து வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம், எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் அப்படியே இப்போ கிளம்ப போகிறோம். ரொம்ப மனசுக்கு சங்கடமாக இருந்தது. எங்களுக்கு மட்டும் இல்லை, அம்மா அப்பாவுக்குமே வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கொஞ்ச நாள் தான் இருந்த மாதிரி. 2 நாள் தான்னாலும் குட்டீஸ் வந்து ரொம்ப அட்டாச் ஆகிட்டாங்க. காலையிலேருந்து ஒரு 100 வாட்டியாச்சும் சொல்லியிருப்பீங்க நெக்ஸ்ட் டைம் வரும்போது இன்னும் நிறைய நாள் இருக்கிற மாதிரி வரணும்னு சொல்லிட்டு. அவங்க ஃபேஸ் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப டல்லாக தான் இருக்காங்க. ஆனால் இப்போ வீடியோ கால் ஃபெசிலிட்டியெல்லாம் இருக்கிறதுனால பரவாயில்லைங்க, எப்போ வேணாலும் கூப்பிட்டு பேசிக்கலாம். இந்த ஹை ஃபை பண்ணல. Bye. Bye. நாங்கள் அப்படியே கிளம்பி டாக்ஸியில் கோயம்புத்தூருக்கு போயிட்டு இருக்கோம். மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது அவங்கள விட்டு இப்படி போகிறதுக்கு. இனிமேல் எப்போ இந்தியா வருவோம், எப்போ அவங்கள பார்ப்போன்ட்டு இருந்தது. அடுத்த நாள் எங்களுக்கு சென்னைக்கு போக ஃப்ளைட்டுங்க. ஸோ அதனால் பேக்கிங் எல்லாம் நடந்துகிட்டு இருக்குது மாமியார் வீட்டில். ஸோ கோயம்புத்தூர்லேயும் கொஞ்சம் விலாக்ஸ் எல்லாம் எடுத்திருக்கேன். அது நான் அடுத்தடுத்த வீடியோஸில் காமிக்கிறேன். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். அது வரைக்கும் பாய்.